ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. அண்ணே துப்பாக்கி ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. ஊரில் நீதிக்க மரியாதை இருக்குதா இப்போது? ஊரில் நீதிக்க மரியாதை இருக்குதா இப்போது? எரிகீட்டியாய் மாறி எழுந்து வா அண்ணே. துப்பாக்கி ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. அண்ணே சோத்துக்கே துடிக்கின்ற ஏழை பசி தீர்த்திட கனவுகள் கண்டாயே, கைதாகி நின்றாயே. சோத்துக்கே துடிக்கின்ற ஏழை பசி தீர்த்திட கனவுகள் கண்டாயே, கைதாகி நின்றாயே. உண்மையை பொய்யாலே மூடித்தான் போட்டானே, உண்மையை பொய்யாலே மூடித்தான் போட்டானே. சத்தியத்தை இந்நாளில் கண்டித்து விட்டானே. துப்பாக்கி ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. அண்ணே பிடிக்கும் தொழிலாளி பஞ்சத்திலே வாட இருக்கின்ற செல்வந்தன் மதுமங்கை சுகந்தேட. பிடிக்கும் தொழிலாளி பஞ்சத்திலே வாட இருக்கின்ற செல்வந்தன் மதுமங்கை சுகந்தேட. அதிகார வர்க்கங்கள் ஜால்ராக்க போட்டாட, அதிகார வர்க்கங்கள் ஜால்ராக்க போட்டாட. அதிக நாளாகாது ஆணவம் உருண்டோட. துப்பாக்கி ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. அண்ணே கையிலே இப்போது ஆயுதம் நீ ஏந்து காட்டிலே புதியதோர் ஆட்சிக்கு கொடியேற்று. கையிலே இப்போது ஆயுதம் நீ ஏந்து காட்டிலே புதியதோர் ஆட்சிக்கு கொடியேற்று. அகங்காரம் கொண்டோரை அழிக்கவா அண்ணே, அகங்காரம் கொண்டோரை அழிக்கவா அண்ணே. துணிந்து நீ இனிமேல துப்பாக்கி எடுதண்ணே. துப்பாக்கி ராஜ்யம் இது அண்ணே, ஒரு புலி போல மாறிவிடு அண்ணே. அண்ணே இப்போ உன் குறிக்கு என்ன தென்படுது? கல்யாணங்கிற பேர்ல தினமும் ஒரு பச்சை அரும்ப காலால நசுக்கி பூமியை திருடி பணபலத்தால அதிகாரத்தை கைவசமாக்கிக்கிட்டு செய்யாத குற்றத்துக்கு என்ன தண்டிக்க வச்ச அந்த தினகர் ராஸ்கல் தலை மட்டும் தென்படுதுன்னா. குட். இத்தனை நாள் உன் அதிகாரத்தால சாதிக்க முடியாதத இனி இந்த ஆயுதத்தால நீ சாதிக்கலாம். ஏற கொண்டு வாங்கடா. அந்த கடைசி வரைக்கும் நம்மளதுதான். என் பூமியில கால் வச்சு தடுக்கிறதுக்கு என்ன தைரியம்டா உனக்கு? எவன் சொன்னா இந்த பூமி எல்லாம் ஒண்ணுதுன்னு? இதெல்லாம் எனக்கு சொந்தம். போடா. ராப்பகலா பாடுபட்டது மட்டும் இல்ல, ரத்தத்தையே வேர்வையா சிந்தி எங்க பூமியை நாங்க காப்பாத்திக்கிறதுக்கு அமைச்ச செஞ்சேனடா இது.
இல்லாட்டி சட்டியில கஞ்சி கலைக்கு போய் எல்லாரும் என்கிட்ட வந்திருக்கீங்களாடா? கொல்ல பக்கம் 10 கயித்து கட்டில போடுறேன், 10 மஞ்சள் உருண்டை உருட்டி வைக்கிறேன். நல்ல தலையெல்லாம் குளிச்சுட்டு பொம்பளை மாதிரி உடம்பெல்லாம் பூசிங்க. போங்க போங்க போங்க. சத்தப்படாத. மஞ்ச பூசிக்கொண்டு ஹோம் டிபார்ட்மெண்ட் எங்களை சொல்றீ என்ன? 4 லாரியில போலீஸ்காரங்களை அனுப்பி மலைவாசிகளை ஒழிக்கிறத பாரு. இவன் ஜிஞ்சின்னாக்கட்டி மச்சான். ஹரிஜனத்துக்கும் மலைவாசிக்கும் நாமே பக்கபலம்னு சொல்லி தொடத்தட்டி பார்ட்டி வச்சு மெஜாரிட்டி அடிச்சு சீட்ல உக்காந்தோம்ல. அப்படி இருக்கும்போது நாமளே அந்த ஜனங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னா அப்போசிஷன்காரர் ரிவர்ஸ் ஆகி போய் நம்ம பதவிக்கே டேஞ்சர் ஆயிடுவாங்கடா மச்சான். அதனால இந்த பாரு, பவர்ல உள்ளவ எவனோ இந்த மாதிரி முட்டாள் வேலை பப்ளிக்கா செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுன்னு கட்சிக்காரங்களுக்கு ஜாட காட்டுற மாதிரி இவங்களுக்கும் ஜாட காட்டுறீங்க. அதனால அவங்க செஞ்ச நமச்சு நம்மள 2 பக்கமும் வாட்டி எடுக்கிறாங்க. நமச்சல் உள்ளவனெல்லாம் ஒரு பார்ட்டி, அரிப்படுத்தவெல்லாம் ஒரு சேனை வச்சுக்குவாங்கடா. அப்ப நீங்க கூட ஒரு பூமி சேனை வைங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன நீ பாத்துக்கிறது? கண்ணாடியில உன் முகத்தை தான் நீ பாத்துக்கணும். என்ன நீ விளையாடுறியா? யாருன்னு நினைச்ச? மலைவாசிங்க அம்பையும் ஈட்டி எடுத்துக்கிட்டு காட்டு பண்ணிகளை வேட்டையாடுற மாதிரி மனுஷங்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் புரியலையா? கவலைப்படாதீங்க, உங்க எல்லாருக்கும் இப்பவே துப்பாக்கிகளுக்கு நான் லைசன்ஸ் வாங்கி தர்றேன். நம்ம பூமியில கால வைக்கிற அந்த மலைவாசிகளை பறவைய சொல்றதாட்டு சுடுங்க. காட்டு பசங்களா, எங்க நிலங்களை விட்டு போகல துப்பாக்கியால சுட்டு போசிக்கிடுவேன். நீயா? யா. யாரும் மிலிட்டரிக்காரங்க மாதிரி இருக்காங்க. இல்ல, நக்சலைட். ஆமாமா. வாங்கிக்கமா. இந்த கொடியை கொண்டு போய் உங்க பூமி எல்லையில நடு. உங்கள எவனாவது ஒரு அடி முன்னால வச்சீங்களோ உங்க நெஞ்சுக்குள்ள குண்டுக இறங்கும். போமா போ. தம்பி, ஆபீசரா வந்து எங்களுக்கு எவ்வளவோ நன்மை செஞ்ச. இன்னைக்கு அவங்கிட்ட இருந்து என் நிலத்தை மீட்டு கொடுத்த. பெரியய்யா, அப்படி சொல்லாதீங்க. என் கடமையை செஞ்சேன். புரட்சி! நமது ரத்தம் சிந்தட்டும் புரட்சிக்கு! வறுமையின் கொடுமையை முறியடிக்க எளிமையே ஏற்றம் கொண்டு திரண்டு வா புரட்சி! அண்ணா, என்னையும் உங்களோட சேர்த்துக்கங்க அண்ணா. ஆமா, நல்ல வழியை தேர்ந்தெடுத்திருக்கேன். போதாயி. வறுமையை ஒழிப்போம், ஏழ்மையின் கொடுமையை அழிப்போம். வறுமையை ஒழிப்போம், ஏழ்மையின் கொடுமையை